පදියතලා පාරේ කිලෝමීටර් 18ක් යනවා. 18කට. ඔව්. ගහලා තියෙනවා ඔන්නෝසු කණුවෙන් දකුණට දාන්න. දකුණට දාන්න. ඔව්. ඕකේ thank you. අවුලක් නැහැ පාර ඩවුන් එකට කිලෝමීටර් දෙකමාරක් වගේ තියෙන්නේ. එතනින් දකුණට. දකුණට. හරි thank you. ස්තුති. எப்படி அக்கான்னு சொல்றது அக்கா பதியத்தலா என்ன ரூட் இருக்கு போடலாம் මේ තමන් ගත්තා කඩේට විතක් මන්දු කරගන්න. කලේට විතක් කඩේ. කඩෙන් வாங்க வந்து நிக்கிறார். மெதுல வந்து இப்ப அடிப்பாடியா தாடி சுவாமி இருக்கும். ஓ වැස්ස වැඩිනේ. අපිට දැන් නම් අඩු වෙනවා වැස්ස. නැත්නම් කලින් දිගටම වැස්සා. දිගට වැස්සා. මේ මීපැණියම තියෙනවද? මීපැණි ගන්න පුළුවන් අපිට. ඉස්සල්ලා බලමු ගම්මානේ ගිහින්. නායකත්වයට කුටේ තුන්ගේ පරම්පරාව දේවල්. ඕකේ. ආයෙම හොදා. ආස විත් அந்த தோன்கற பாத்தீங்களா? இது வைக்கிறீங்களா? என்னப்போ? முதல்ல தலவர பாத்துட்டு தான். கல்லவர பாத்து தான் நீங்க வரதா. வந்து அதெல்லாம் வந்து. நான் வரலாம் வந்து. பயப்பட தேவையில்லையா வேற எங்க மீப்பனி கத்தி வச்சு ஏதாச்சும் செய்வாரா? அவங்கள நாக்கோட பழைய நாக்கள் இஞ்சால வேற என்ன இருக்குங்க ஆயுர்வேத මෙන්න තියෙන්නේ මේ වර්ග ආයිතින් වතුන් දෙහෙට්ටල් වර්ග දිනය කට්ටි කපර සුරු මුල් තියනවා. අර ඇත්තල වලින් අලිදත් වලින් කොම්බල යාන කොම්බල செய்த மோதிரம் கலந்தெல்லாம் இருக்கு. புலிப்பல்ல இருக்காண்டானுங்க. புலிப்பல்லு இருக்கா? புலிப்பல்லு. பொடி தாத் නෑනේ. පොඩි දක්ක අපි අහලා බලමු එහෙනම්. දෙඩ පාපඩ. ஞான எடுக்கறேன்னா தான் ஒரிஜினல் எடுக்கலாம். எல்லாட்டி அக்கா நான் முந்தி கொண்டெல்லாம் அது செய்து வச்சிருந்தேன். அப்பா உங்கள மாதிரி தான் இருக்குது. இதுல விட மாட்டாங்க. ரைட் விட மாட்டாங்க புலிப்பல்ல. புலிப்பல்லு தான் வந்து பாப்பா. அது உங்களுக்கு அஞ்சு கொண்டு வர. அது புலிப்பல்லு வர மாட்டாங்க. புலிப்பல்லு பெண்ணேடா கடத்த விட்டுட்டு போலாம். ஏ போனா புடிச்சே அது இல்ல பார்க்க மாட்டாங்க. மெப்ப கொடுங்க மெப்ப தேவையில்லை. ரெண்டு ஒரே சைஸ். ஒரே ரெண்டு அங்கே அவங்க ஞாபகம் எல்லாம் செய்வாங்க. அங்க பத்தரை தேவையான கதைச்சு கொண்டிருங்க அவரோட பயமா இருக்கு. අපි අත්තෝ අපි කෙලින් මොහොම ටිකටම යමු. නේද පො අල්ල බරම මෙදුවත් ගන්න ඕන. சாப்பாடு ටිකටම යමු. අපි එන ගමන් මෙතන බලමු කවුරුවාකාරය නම් තියෙනවා බලන්න. ඔව් දැල්ලා මුග அவங்க අපි කවුරුවාකාරය බලන්න දෙන්න කඩලා තියෙනවා. அது பாக்குற கொஞ்சம் இல்ல உடைஞ்சு வேற காணலாம். අපි මෙහෙ තමයි කරන ගම්මානේ. ගම්මානේ. අපි ඒ ටික බලමු. බලමු. சரியா நாங்க விட மாட்டோம். இது எல்லாம் தெரியாது. වනිලක්. வண்டில
ஆக்களை பாக்குறதே கஷ்டம். சிங்கம், காட்டுக்கோழின்னா காட்டுக்கோழி. இலங்கையில இல்ல தானே சிங்கம்? சிங்கம் புலி இலங்கையில இல்ல, சூல தான் நிக்குது. எல்லாம் அழிச்சு போட்டாங்க. அது சின்ன சருவு புலி. ஹலோ வடிவான குட்டி. சகுலா கொந்தமாய் கொந்தமாய் கனடா ககுலா கொந்தமாய் கொந்தமாய் ஆதிவாசிகளை பார்க்க போறோம். The native people of the tribal people of the Sinhalese area. Yo, Anna. Hello? We're gonna go see the tribal people of the Sinhalese area. நாங்கள் பார்த்தா அங்க அந்த உடஞ்சு சொன்னாங்க, அங்கதான் பார்த்துறாங்க. Do you want to see it live, Anna? இங்க கூட்டி கொண்டு வர இல்லையா? Or do you want to see it on my camera? அங்க அங்க இன்னும் நிக்கிறாங்க. No, I don't think so. Where are they going? You want to play with the birds? Yeah? Where are they going? We're gonna go see elephants. They're in the woods. They're in the forest. I said back here. You're sitting back here? Yeah. Look, there's a dog. There. Oh. Let me see your ear. அப்பா phone. அப்பா நான் ரெண்டும் பிடிக்கல, அது ஒன்று பிடிங்கோ. பாவ் காட்டுங்க. பாய் என்ன நேரங்க? என்ன நேரம் அம்முங்க? இல்ல நாங்க பார்த்தாங்க முன்னுக்கு. ஓ, இதுல பாம்பு இருக்குமா? ஓகே. சும்மா அதெல்லாம் குடுங்க பேசுறாங்க பேசுவாங்க வந்தா கந்தல பாருங்க கூப்பிடுறாங்க. இதாரா? ஐயோ, உள்ளுக்கு போய் வெயிட் கூடான்னு இப்பதான் தெரியுது. இங்க பாருங்க. படங்கள்ல விரிக்கக்குள்ள அதுல வாஷ் அளவுலாமா? இதாரா? அவரை பாசை இல்லாத பார்க்க பயந்து ஓடாங்க. கையை கொடுத்து செய்யுங்க, அதை நான் வீடியோ எடுக்கிறேன்.
உங்களோட ஷூவை நான் பழுதாக்கிட்டேன். கழுவலாம் கழுவலாம். ம். எடுக்கிறீங்களா என்ன? இந்த மாதிரி இருங்கோ. මේගොල්ලොන් කැනඩාවේ මේ රට පොඩ්ඩ කැනඩා කියන රට පොඩ්ඩ මේගොල්ලොන් යාපනේ මේ යාපනේ අපි යන්නද? පොඩ්ඩ තුනයි කකුල මං ගත්තා තුල්ලා කකුලා ගුල් පොඩ්ඩ මං ගත්තන්නේ මං ගත්තන්නේ මොනවා හරි දැනගන්න තියෙන මේ පරම්පරාව ගැන අහන්න ඉතින් මේ ගම්පුජ්‍ය තමයි පරම්පරා මුල්ම මේක තමයි පරම්පරා මුල්ම ගම්මානේ පරම්පරා පළය පරම්පරා. එතකොට මේ ගම්පුජ්‍ය තමයි අර තිසාහාමි කියන්නේ. ඒ මේ අත්තන්නේ අප්පිලත්තෝ. තිසාහාමිසිය කියන්නේ කලින් හිටපෙක් කියලා තමයි. இந்த போட்டோஸ் எல்லாம் பாருங்க. අපි ටීවී එකේ ஃபர்ஸ்ட் ඒ අත්තෝ රඳාපු පරම්පරා මුල්ම ගම්පුජ්‍ය තමයි මේ. திருப்பி தமிழ்ல ගම්පුජ්‍යට පවුල් 10ක්. මෙතන පවුල් 10 குடும்பம் தான் ඔව්. முதல் வந்திருக்கு. ඒ 10ම වුණත් අර එක තැනමක එක පොකුරට කොදොයි දුරෙන් දුර හේන් වල තමයි ඉන්නේ. 10 குடும்பம் 10 தான் துருதுருங்க தான் 10 குடும்பம் இருந்திருக்கிறோம். இப்ப அந்த 10 குடும்பம் இருக்கா? ஒருவரே இருக்கிறாங்க. ஓகே. ඉතින් ඒ 10 විතර කොදොයි තව තිබෙනවා මේ ගම්පොජ්ජට කිට්ටු පොජ්ජ ගම්පොජ්ජල් තුනමක්. නමාන වතියායි ගුරු කුඹර කියලා ගම්පොජ්ජල් තුනමක්. 3 கிராமத்துல ஃப்ரிட்ஜ் இருக்கணும். එතකොට ඒ තුනමයි මේ ගම්පොජ්ජේ පවුල් වලින් බැලුම් පොජ්ජ මත சவுண்ட் குறைங்க சவுண்ட் குறைங்க. පවුල් ඉන්නවා. ඊයේ පොජ්ජල් 4ක්. පවුල් 400ක් වගේ ඉන්න මේ ආදිවාසී குடும்பம் 400 மாதிரி 400 குடும்பம். 400 குடும்பம். ආය ඒ විතරකුයි කොදොයි ඉතින් තව තිබෙනවා කොත්ත පොරරපා. දුර පොජ්ජ. කොල්ලේකට නිල්ගල රතුගල දානගල දලුකාන ධම්මන්න වාකරේ කියලා තිබුණා ගම්පොජ්ජ. වාකරේ? මඩ කල மடில பாருங்க. ඒවත් ඉදිරිය. ඒ கேமரா டர்ன் பண்ணிட்டு நீங்க அவரை காட்ட தேவை. මුහුදු වැද්දෝ කියලා කතා තමයි. මුහුදු වැද්දෝ. ඒ කට්ටි පොජ්ජ තමයි ඒ කියන්නේ. வாங்குறே. දීබේ මංගචලා දිඹුලා ගල හේනානික රත්කින්ද අගලේ ඔය දලගන්න கொஞ்சம் ஓரமா இருந்து செய்யணும். ඔය වාගේ ගම්පොජ්ජල් තිබෙනවා 62ම 62 கிராமம் இருக்காம். ආදිවාසී ඉන්න ගම් තියෙන ගම් 62ක් டிஸ்ட்ரிக்ட் ஹேக்ல 6 டிஸ்ட்ரிக்ட்ல 666. ඒ ගම්පොජ්ජෙන් ගම්පොජ්ජට නායකයෝ තින්දිනවා. ඒ මොන්න එක තිබුවත් ඒ හැම එකමටම නායකයලා තමයි මේ ගම්පොජ්ජ. எல்லாத்துக்கும் ගමකට නායකයෙක් ඉන්නවා. හැබැයි ඔක්කොම නායකයෙක් තමයි මේ ඉන්නේ. தான் chief. பிரதான் தலைவர். இவதான் ஷீஃப். ඉතින් ඔය අතර ඉතින් මොන්න එකක් හරි හිතා ගන්න තිබුණා නේද? දැනගන්න තියෙන අහන්න. ஆண்டு. என்ன சாப்பாடு சாப்பிடுவாங்க? කෑම කොහමද කියලා අහනවා. කැවිල්ලාන්න මොනකද කියලා අහන්න. හැබැයි මේ කාල පොජ්ජේ නම් ඉතින් කැවිල්ලානකම තැනමක් මහම ගැච්චක් අමාරුයි. ඒ මොන්න එකද මේ දිය රච්ච මංගච්චා කලා පොජ්ජේ මංගච්චනකොද පැණි පොජ්ජේ උන් පොජ්ජේට අමාරුයි. මේ කාලේ ඉතින් කෑම හොයාගන්න ගොඩක් අපහසුයි. කලොඩ කාඩ බෝලා කැලේ යන්න දෙන්නේ කැලේ තහනම්. කාඩ ආයිප කාඩලා පොරilla තඩ සෙල්ලනවා. ඉතින් ඒ හින්දා ඉතින් මහම ගැච්චක් අමාරු පොජ්ජෙන් තමයි ඉතින් මිනිස් ගජු ජීවත් වෙන්න බන්දේ. අර හේම් පොජ්ජ හේම් පොජ්ජ කකුලා හේම් පොජ්ජ හදුම් පොජ්ජ මන්ද කරුවත් හේම් පොජ්ජ වල ආදායමක් ඉතින් මහාම ගැච්චක්. ලොකෝට නෑ. ඔක්කොම විනාශ වෙලා වෙන්නේ. අලි யானைಯಿಂದ எல்லாம் ஹேனியர் செய்யறது விவசாயம் எல்லாம் அழிஞ்சு போயிடும். மழையும் එතකොට අපි අත්තන්ට ආය බලන්න පුළුවන් මේ කට්ටියගේ සම්ප්‍රදායික දේවල් තියනාර දුන්නෙන් විදින හැටි. එතකොට දර්ශන ගීත ඒ කට්ටිය සම්ප්‍රදායික නැටුම් ඒ වගේ වැඩ හතක් අටක් තියෙනවා. ඒ ටික බලන්න පුළුවන් ෆොටෝ වීඩියෝ කරගන්න පුළුවන්. என்னவா? அவன் நடனம் ஆயுதங்கள் டான்ஸ் பண்ணுவீங்களா? டான்ஸ் අර දුන්නෙන් විදින හැටි දර්ශන ගීත ඒවා.
ගෙවීමක් කරන්න වෙනවා. කොහොමද? දැන් මේ කට්ටියත් එකම පවුල නෙවෙයි. පවුල් 3-4 කට්ටිය තමයි කියලා පෙන්නන්නේ. අර එහා පැත්තේ තනක් තියෙන කැලේ මේ වගේ ඉඳ ගන්න එහෙම තියෙනවා. එතන තමයි පෙන්නන්නේ වැඩ 7ක් තියෙනවා. ඒවට ගෙවීමක් කරන්න වෙනවා. அதுக்கு பே பண்ணனுமா இது தான் කොච්චර විතරද? எல்லாம் இருக்காங்க මේලට පුළුවන් දුන්නෙන් විදින්න මේ කට්ටියට පුළුවන්. உங்களால மேலும் ஆயிரம் பாய்ச்சி එතනට මුත්ලත් කොට්ටද කියලා අහුම්පත් මන් දෙන්නේ. නැත ඉතින් මේ කට්ටි පොජ්ජ තුනක්නේ. කට්ටි පොජ්ජක් කොදයිනේ. දැන් අදින් කාලේ පොජ්ජක්වත් මන්ද කරගන්න වෙයි ඉතින්. ඒ මොන එකද පරම්පරා පොජ්ජේ වෙන පොජ්ජවල නේ. අපේ අත දැන් මේ කියන්නේ මෙහා දැන් ඒ විදිහට දෙයක් පෙන්නලා තමයි මේ කට්ටිය ජීවත් වෙන්නේ. ඕ චන්ද දානවනේ ඔයගොල්ලොත් නේ ඔව් කරන්ට් නෑ. නයිට් ටයිම් මේ කීවේ දැන් මේ පොඩි කට්ටිය ඉස්කෝලේ යවා ගන්න මේ දැන් මේ වගේ පෙන්නලා තමයි කරවුත් ඒ දේ කරගන්නේ. අර කෑම ගන්න හැම දෙයකම පහ කට්ටිය කියලා තමයි පෙන්නන්නේ. ඔව් ඒ ටික වලට ෆොටෝ වීඩියෝ කරගන්න පුළුවන්. වලට දුණු වෙලෙන් විදින්න පුළුවන්. ඉතින් මෙහෙමයි පරම්පරා පොජ්ජේ වෙන පොජ්ජවල ඒ වගේ මන්ද කරනවා නම් ඒකට සාධාරණ අරකල්ලේ කොන්නම කෙච්චි බලන්නේ. இது மறந்து එතකොට මට කිරි කොරා නැටුම් දෙන බෙර ගහලා කිරි කොරා නැටුමත් එක්කම ඒ වැඩ ඔක්කොම එතකොට 9ක් වගේ තියෙනවා. ඒ ඔක්කොම උතුම් කියන්නේ රට්ටෝ නායකත් ඔක්කොම උතුම් කියන්නේ අපේ ඔලගේ කීයක් දුන්න තමයි ජීවත් වෙනවා. එහෙනම් ජනේද මේක මොනවාද ඩයබටිස් RSS ඩයබටිස් ගම්මාලු කැලේ තියෙන එක. டீ மாதிரி குடிக்கிறதா தண்ணிக்குள்ளே නෑ ඇල්ලකුත් දාලා බොන්න තියෙන්නේ. தண்ணில விட்டு குடிக்கிறது பச்சை தண்ணியில போட்டுட்டு இதை குடிக்கிறது சீனிதா இது ஒன்றே இருக்கு அதே මේ කදර විකුණනවද කුණුව තියෙනවා. තියනවද ඊයේද අහලා බලමු. බලමු ආක ප්‍රයිස් ඔලුව එකක් කොමේ. ඔලුව එකක් කොමට. ආක தும்மலுக்கு என்ன சொல்ற தும்மலுக்கு ඒකට මොනවද තියෙන්නේ? ඒක බොණ්ඩද? නෑ නෑ ගාන්න තියෙන්නේ. කොහෙද? மயிருக்கா வளரக்கா இல்ல தும்மலுக்கு மயிர் வளர்றதுக்கு இது என்ன ஜாயிண்ட் பெயினுக்கு அது ஜாயிண்ட் பெயினுக்கு முதுகு வலிக்கு இதான் அது இது මූඩි අරලා බලන්න මූඩිය. අප නීතික කරන නීතික කරන තුම්බලවන සැලේචි අර ජොයින්ට් පේන් இதுக்குள்ள மூட்டு வலி அப்படி அது கொஞ்சமா வண்டி போடுறது வீசிங் அக்காக்கு ඔලුවට දාන්න. ඔලුවට ගන්න ඉසකක්කුම ඉස්ගෙජ සුදාව ඇස් දැවිල් வீசிங்குக்கு கொண்டுடுங்க தும்பல் பிச்சுவான் பீசி මේගොල්ලෝ මේ යන්නත් පරිස්සය කියන என்ன செய்யறது என்னது දියවැඩියාවට சீனி குடிக்கிறது இது என்ன இது 2-3 drop கம்ம அதெல்லாம் உண்டுதா இது என்ன எதுக்கு டயபெட்டிஸ்க்கு இதுல ஒன்று இது அந்த பிரியாம இதுவும் டயபெட்டிஸுக்கு ஆனா இது பிஞ்சு பிஞ்சா இருக்கு இது ஒரு கட்டியா இருக்கு
இல்லை தான் කොටිදත් නෑ අලිය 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 ෆෝන් නෙලිය போறேன் போறேன் ஃபோனா அவனுக்கு லைட் காட்டு நான் எடுக்கிறேன் இல்ல இல்ல அந்த லைட் போறேன் ஓ ஓ நெல்லி என்ன லைட் எடுக்கும் டோர்ச் This is also diabetes. Oh, which one better? ഞാൻ എന്നെ തന്നോ ചിന്ന തന്നോ හොඳ මේක ඔරිජිනල් തന്നോ මේක මෙහෙම මන්දින්න පොලිස් කරනවා පොලිස් කන ලස්සනේනෝ යාන තන්නෝ ඕන මම අංජල ළඟ இது வாங்கலாமா யானைட்டு வந்து තියනවද ගන්නේ ඔව් මේක තමයි විකුණන්න තියෙන්නේ ඉරිකම කීයද ඕක ගණන් තුන්දායි 3000 3000 හොඳ මේක අපලෑස් සහ පටවහ ඒවට හොඳයි අල්ලේ නක ඇමරිකානු ගලව පුලිපල්ලේ Pulipallu kila. කොටිදත් මුත්‍රා පොල්ලක් කරලා තිබුණා ඒව ගණන් ඒව ගන්න 40 ගන්න 40 40,000 புலி புலிப்பல்லு 40,000 புலிப்பல்லு கூட இது இது மூவரண்டா பாத்தீங்கன்னா லைட் போடு අම්මාලා බැලලා வாண்டாச்சு சரி போவோமா போவோமா போமா காங்க දවස් 2යි 3යි மூணு நாள் சும்மா அவருக்கு இடிக்காம போங்க இல்லாட்டி அவரு குத்திடுவேன் හතරයි බෝතලේ 24000 24 මයිනේ 24,000. Okay, small one like that. Small. පොඩි එක පොඩි එක පැතුරු එක කීයද? Other 25,000. පැතුරු එක කීයද? ඒගලන්ටුවා වැටරනේ අමකයක් හතක් මන්දලා මේ දිනේ රාද පොජ්ජ හමාර මේ අපිට මේ මේ දිනේ කොහොමද කරන්නේ කරුවල්ලි ඉන්න අන්නද කල්වර කරංගාලි මේ කරංගාලි මාලේරක මාල දිනවද මේ මේටනේ Pulipallu. කරංගාලි පුලිපෙල් නාපරයි මුත්‍රා සුබාලා අක පුලිපෙල් නාපරයි මුද රෙකද කරන්නේ කරංගාලි යාන Tiger. இல்லையா 40,000 කරංගාලි ඕ This one racing, isn't මේක කරුවල්ලි එන්නේ කරංගාලි පාට කෙල්ල නෙවෙයි වාඩකල කරංගාලි මේ දෙන්නේ අද්දල எனக்கு தாங்க இருக்கு This is a sugar. How about this one? நீ கொண்டு போய் Adanga. අන්න පිටින්ගද? කරුණාලි ඉදලා செஞ்சிருக்கோம் கோடாலி එකමයි භාග පොජ්ජ මේ ඔයකනේ குலாப்படி செய்தா குத்திடுவாங்க Kuttiruvaanga. එකමයි ඉදා தெரியுது இது බලන්න කරංගාලි තඩියන්නේ 1500යි Ennadu? මේවා දාලා යාන තන්න Yadame nalla photo. Enna viliya? லைட் அடிங்க பாப்பா செக் பண்ணாங்கல பாத்துச்சு Light அடிச்சு வரது? லைட் அடிங்க எனக்கு அந்த அம்மா அப்ப போனை தாங்க லைட் அடிக்கிறதுக்கு இது என்ன சூப்பர் என்ன சுகர் கண்டா திரும்ப வச்சுக்க மாற போட்டு தெரியும் சுகர் ஸ்வீட் இது oil
என்ன லைட் அடிச்சு என்ன செய்யணும் தெரியுது ஓ ரெட் கலர் இது முத்து இது யா தந்தல முத்து ஏகிது மழை பெய்யுது என்ன செய்ய போறோம் புழு கருப்பு புழு கருப்பு பெயின் அடிச்சில்ல என்ன செய்யுது என்ன அதுக்கு என்ன வச்சிருங்க அறிய வேண்டாம் அவருக்கு இங்கிலீஷ் பண்ணாது தண்ணியில் ஊற போட்டு லைட் ஆஃப் பண்ணுங்க ஒரு லைட் சரி ஓகே என்னப்பா வராது தேவை ஓகே அது தண்ணியில் ஊறுவேன் தண்ணியில் ஊற போட்டு 3 நாளைக்கு தண்ணியில் ஊற போட்டு ஒரு நாளைக்கு காலை மேலே குடிச்சா அதுக்கப்புறம் 3 நாள் தான் பிடிக்கும் கேலி திகாத்து அம்மா பாக்கு கட்டிலையா கேர்ள் ஃப்ரெண்ட் தண்ணி அம்மா தண்ணி கை கலவரு இல்ல தண்ணி இருக்குங்க ஆம்பளை பிள்ளை பாத்தியா கல்யாணம் கட்டினா அம்மா அப்பா கல்யாணம் கட்ட வைக்கலாம் 29 ஓ மை காட் என்னை விட 2 வயசு கூட යාඩඩි අවුරුදු දෙකක් වැඩි මගේ. එයාට විසි 7යි. ஒரு வேணுமா எனக்கு ஐயோ உங்களுக்கு தான் வேணும் என்னது அவர் வேணுமா கேட்டு ඇත්තුන්ට අපේ විදිහට කලිසං ඕනයි අර වව නයි නෑනේ ගම කෙනෙක් හොඳයි අපේ මෙහෙ කට්ටිය හොඳයි பூவாங்கணும் சாப்பாடு வாங்கணும் ஆயிரத்து லங்கா பிள்ளைகளுக்கு ஒன்று வாங்க தேவையில்லை என்ன சொல்றது சரம் எப்பா සෝස් එපා ඉස්සර පරණ යන්දු දැන් දැන් ඉතින් අපේ කට්ටියන් චීත්තේ හැට්ටේ இல்ல பழைய உடுப்பு இல்ல இது பழைய உடுப்பு இல்ல அந்த கோவணம் கட்டுறது இல்ல ஓ கோவணம் இப்ப இல்ல දැන් අමුඩේ වරයන් ඒවා வேட்டி மாதிரி கட்டி ඉස්සර කාලේ තමයි அது ஒரு தண்ணி போட்டு தாரீங்களா கலவர ඉස්සර විතර කැලේ ඇතුලේ ගල් ගුහාවල அது பிடிக்கிறீங்களா இந்த இலையில இருக்கா நான் எறும்பு வருது இது ரைட் தண்ணி வருமா அதுல 1000 இது 1000 3000 ඒ වගේ මාතේ
வலியிட்டு இல்ல அப்பா இல்ல இல்ல ஓகே அவை சாப்பிட மாட்டாங்க அவை இயற்கையாக தான் சாப்பிடுவாங்க என்ன கடவுளை கும்பிடுறது காட்டு வயிறு வருமா உங்க எல்லாரும் மாறிட்டீங்க காட்டு கல்பண்டார் ஒரிஜினலா அவருக்கு எத்தனை வயசு என்னத்துக்காண்டி போறேன் என்னது விளக்கமா சொல்லுங்க தோசை வாங்க මේක බිස්නස් කරන කට්ටියට ගොඩක් මොහොඳයි. ලොට්ටෝ ලම්. next 649. ஞாபகத்தை பார்த்து வச்சுக்கொண்டு போய் இந்த ஆளை அந்த பாய் எனக்கு பிடிச்சு கொண்டு நான் பின் வைக்கலாம் ஆனா சரியா அது உடனே பிடிச்சாரு வரேன் மீன் பண்ணி பழம் காட்டி என்ன மீன் பண்ணி அவனுக்கு மாறா அவனுக்கு மாறா எங்க போற அங்க ரோட்ல மாறா என்ன பாக்க என்னத்துக்கு இறங்குறாங்க எங்க போறாங்க தேன் தேன் கூப்பிடுறான் அவங்க ஆக்கள் வருவாங்க பாருங்க வச்சு கொண்ட ஓகே बैटरी लो आइते வெயில் அடிக்குது சிகிரியா இல்லையா இன்றைக்கு சிகிரியா இன்னும் நாளைக்கு போறோமா கொண்டு வர்றாங்களா இங்க கொண்டு வருது போதுல அங்க எல்லாத்தையும் விட தென்புச்சாங்க அது தெரியாதா பண்டிமான் உடும்பு எல்லாம் சாப்பிடுறேன் ஒரே அது மட்டும் தானே சோறு சாப்பிடுறது මස්මාලුද බද්ද දැන් නම් ඉතින් මස් මාළු කරනවා අඩුයි. හේන් ගොයිටන් කරගෙන හේන් වලින් හදාගන්නව තමයි. இப்ப රජේ දෙන්නේ නැනේ. එනේ ඒක කොට. තහනම්. අර සංගත අර සෙල් ගයි රජේ පිටිවල. කාලා පිටිපිනම. අර நாளை YouTube போட்டுருவோம் இல்ல? அதுக்காக என்ன
கதைக்கு ரேஞ்சே இல்லாமல் தான் இல்லை அப்போ அதை கேட்டால் தான் கேட்பாங்க வைப்பாங்க. நீங்கள் அப்லோட் பண்ணி விட்டுருவீங்க இந்த படம் எடுத்து. அப்போனா கொண்டு வரா போகும்னு சொன்னா அது போனார் மின்சாரம் கொஞ்சம் கொடுத்துட்டாங்க பாண்டர் அரப்பதில் தான் என்னண்டா தண்ணி வாட்டர் தண்ணி அங்கே பத்து அடையா சாமான பார்ப்போம். அம்மா பார்க்க தேவையில்லை ஏன் சொல்லுங்க அது மட்டும் தான் கிடக்கு கொஞ்சம் இருக்கு இதுதான் அவரு கேட்காம சும்மா விட்ட கையை தொட்டுக்கோ. சில இடங்கள்ல கையை பிடிங்க அப்புறம் கேட்காம சும்மா விட்ட கையை பிடிக்க வேணாம் தருவேராம்மா. எடுங்க அடுத்த ஹனி நேச்சுரல் ஹனி yummy. බොටල් එකක් තියෙනවද? இதா இருக்கு கேண்டி மாதிரி. මෙතන යමකවල් මතේ හතර මොකක්ද මොන්නේ පැණි ටිකයිනේ වදෙත් එක තියෙන. නෑ නෑ පල්ලට බෑලා පල්ලෙහාට බහලා තියෙන මේ බලන්න බර බලන්න බෝතලක් කීයද ஹேரத்தை பாருங்க இல்லை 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 வைத்து பாருங்க වදත් එක්ක ඕක මිරිකාවට පස්සේ තියෙන ලොකු බෝතලයයි භාගයයි තියෙනවා நீ தான் கூட சொல்லினா போதும் බෝතල් පොඩ්ඩක් යනු කලන්නේ 3යි. තනි බෝතලයක් දෙන්නේ 3000 කියන්නේ මෙතන තියෙන එකමාරක් විතර நல்ல මාර්ගත් වැඩි එකමාරක් අපේ අතෝ මේ තිබවට මෙතනට මේ පැණි තිබෙන්නේ. මේව අමරිකානු පැණි තිබෙනවා මේ. වද වෙලක් පැණි තිබෙන්නේ. ඒ වදත් තියෙන්නේ පැණි තනිය තෙන්ට කොண்டு බෝතල් කීයක් කොටන්නේ கொண்டு அக்கா அக்காக்கு භාගය ரெண்டு வாங்குவோம். දෙකම එන ඉන්දින් මෙතන இந்த பிரிக்கு මේක දෙන්න හරි එයා යන්නේ දිගින්න කියන්නේ பதினஞ்சு ஜன எடுத்துட்டு මේක ඕනේ இந்த குரல் திருப்பி வரும் இது சாப்பிட. කකුලා මෙතන இன்னும் உண்டு. ඕ அடிக்கு வாங்க තනමක් ඉන්දින් වෙන බෝතල් පොඩ්ඩක් මන්ද කරගෙන මංග. கேளுங்க இது சாப்பிட குரல் திரும்பி வர மாட்டேங்குது உங்களே டேஸ்ட் பண்ணத விட இது அப்ப போத்தல் கணக்கா அடிக்கணும் செம ඇදනවා කොළම් පැලක සෙම ඇදනවා දැන් සුදුසු අපි ගමන ආවා තේන පැටිය බෙනිෆිට් තමයි අඩි කොහොමද බෙනිෆිට් ඉවර சொல்லுங்க ரிப்பனிக்கா හොඳමයි புரி பல்ல அப்ப உங்கள்ட்ட சகோதரர் மாதிரி இருக்கிறது. தொடலாம் கொண்டு கொள்ளுங்க අල්ලුවට ගමනේ சுத்த போதும் சவுண்ட் சாரம் அவரு சுத்தனா தொடச்சு விடுங்க මයිල් එන්නේ අපිට මේ මොනොටල් දිනවද ஓகே இருக்கா කට්ටියට දෙනවා නම් පොඩි හැන්දි තියෙන්නේ சின்ன பிள்ளை கொடுக்குறேன்டா පොඩි හැන්දෙන් දෙන්න පොඩි කට්ටියට බෙහෙතට උනත් හොඳයි ඒක බෙහෙත් වලට උනත් மருந்து நல்ல மாதிரி ஏன் கொடுக்குறாங்க அப்படின்னு தேவைங்களே இருக்கானே கழுவ வேணும். ஹனி வித் ஹனி